ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. கேவுட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு புது கண்டனோட வந்திருக்கேன். நான் உங்கள் மதன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பாட்டு ஒன்று இருக்கும், பல பல கிரபகலானி அப்படின்ட்டு. அது ஒரு லைன் ஒன்று இருக்கும், கனவுக்கு செயல் கொடுத்தால் அந்த சூரியனில் செடி முளைக்கும் அப்படின்னு நான் முத்துக்குமார் எழுதியிருப்பார், கவிஞர் முத்துக்குமார். ஸோ அதை வந்து செயல் வடிவம் ஆக்குனா எப்படி இருக்கும் அப்படின்னு இருக்குல்ல, அது ஆக்குறது அது ஐஎஸ்ஆர்ஓவில் நடந்துட்டு இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரியனை ஆய்வு செய்யும் விண்கலம் தயாராகிட்டுருக்கு. அது வந்து ஆதித்யா L1 அப்படின்ட்டு ஒரு விண்கலம். அந்த விண்கலத்துக்கு முக்கிய பொறுப்பு வகிக்கப்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, தலைமை விஞ்ஞானி யாருன்னு கேட்டிங்கன்னா நிகர் சாஜி. ஒரு கூடுதல் தகவல்னு கேட்டிங்கன்னா, அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மட்டும் இல்லாமல் தென்காசியில் ஒரு கவர்மெண்ட் காலேஜில் படித்தவங்க. எதுக்காக இதை ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ப்ரைவேட்டில் படித்து தான் நாங்கள் இப்படி வருவோம் அப்படின்னு சொல்கிறவங்க மத்தியில் நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து கவர்மெண்ட் காலேஜில் படித்து சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிற பல விஷயங்கள் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. உதாரணமாக சந்திராயன் 1 ஆரம்பித்து சந்திராயன் 3 மங்கள்யான் எல்லாருமே அரசினர் கல்வி, தமிழ் மாநில கல்வி படித்து வந்தவங்க தான் எல்லாருமே. சரியா? கேவுட் நேயர்கள், கேவுட் சார்பாக முதல்ல நிகர் சாஜி பெண்மணி இளம் விஞ்ஞானி மேடம் அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள். தேங்க்யூ.